அங்கே அதுக்கு ஃபீடு வச்சுருக்கோம் சாப்பிட்றதுக்கு. அது கரெக்டாக சாப்பிடுது பாருங்கள், அருமையாக எடுத்து சாப்பிடுது. அது அவங்களே யார் வந்து கொடுத்தாங்களோ அவங்களே அந்த நிறையா சத்துள்ள அந்த இதெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ அது வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதை இது டிஸ்டர்ப் பண்ணுது. ஃபீமேல், இது ஃபீமேலு. அந்த கீழே இருக்கிறது தான் மேலு. அதுக்கு அந்த வால் நீளமாக இருக்கும், அந்த மூக்கில் ஒரு ஒரு இது இருக்கும், அது மேலு. இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறது ஃபீமேலு. அந்த மேல் வந்து சாப்பிடணுன்னு பார்க்குது, பட்டு அது கிளாஸ் தான், அந்த கிளாஸில் வச்சுருக்கோம். அதில் இப்போ சாப்பிட்டோம்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டும் சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா சாப்பிடுறது பார்த்தீங்களா, ஃபீடு எடுக்கிறது நல்லா தெளிவாக தெரியுது பாருங்கள். இப்போ ரெண்டுமே ஒன்றா எடுக்குது, நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இது என்னென்னா கீழே அந்த மேல் கீழே போன உடனே அது வந்து ஆக்சுவலி ஒரு கிளாஸில் இருக்குது. அந்த கிளாஸில் போய் அது இது பண்ண அது எடுக்க முடியாது, கீழே மேல் எடுக்க முடியாது. அது மேலே வந்து உட்காந்தா தான் எடுக்க முடியும். அது கொத்துது பார்த்தீங்களா, சைடில் இருந்துக்கிட்டு. அது மேலே வரணும். ஏன்னா நம்ம ஏன் வந்து அதை வந்து கீழே போடலனாக்கா, அது ஃபீக்கல் மெட்டீரியல், அது வந்து அதனுடைய எச்சங்களும் கிடக்கும். அப்போ அதில் போய் நம்ம வந்து போட முடியாதுனால இந்த மாதிரி கிளாஸ் ப்ரொவிஷன் இருக்குது, அந்த ஒரு மாதிரி வைக்கிற மாதிரி. இப்போ அதில் ஏறி சாப்பிட்லாம். இப்போ சாப்பிட்ருக்கோம், அருமையாக சாப்பிடுது. இப்போ இது மேல் வந்து என்னென்னாக்கா, அந்த சைடில் போய் அது இந்த ஃபீமேல் சாப்பிட்றத பார்த்துட்டு இது மேல் வந்து இந்த சைடில் கொத்தலான்னு பார்க்குது. அது தெரியுது கிளாஸில் டிரான்ஸ்பரண்ட்டாக, அதை சாப்பிட முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு பிளாஸ்டிக் இது அதில் வச்சுருக்கோம், அது டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். கீழே போய் கொத்துது பாருங்கள். அது வந்து ஃபீமேல் வந்து இன்டெலிஜென்ட்டாக மேலே போயிட்டு கரெக்டாக எடுத்து சாப்பிட்டுட்ருக்கு. பாருங்கள், அந்த மேல் வந்து கீழே அது இருக்குது. அது அது வந்து ஒரு பிளாஸ்டிக் இது, ஒரு இது மாதிரி இருக்கும். அதில் போய் கொத்துது. அது எப்படி அது சாப்பிட முடியும்? ஆனால் வெளியே பார்க்குறப்போ அது எம்டி ஸ்பேஸ் மாதிரி தெரியும். அதுதான் அது பண்ணிகிட்டு இருக்கு. மேல் வந்து அந்த மேலே ஏறி வந்து சாப்பிட்ணும். அது கொஞ்சம் ட்ரெயின் ஆகணும், வந்து சாப்பிட்றோம். அப்படியே இந்த பக்கம் வந்து தண்ணி வச்சுருப்போம், அதே மாதிரி ஒரு ப்ரொவிஷன் தண்ணி. கீழே வந்து நாம் வந்து டெய்லி அதனுடைய ஃபீக்கல் மெட்டீரியல், அந்த எச்சங்களை நீக்கிறதுக்கு கீழே அந்த ஒரு இது இருக்குது, அதை எடுத்துருவோம். அது மேலே வந்து நாம் வந்து ஒரு பேப்பர் இது பண்ணிட்டோம்னா அது மேலே எச்சங்கள் இருக்கும். அதை நம்ம அந்த பேப்பரை மட்டும் எடுத்து போட்டுடலாம். ஒரு நல்ல இதுதான் அது. ஃபீமேல் வந்து ஆல்மோஸ்ட்டு சாப்பிட்ருச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கு தகுந்தது சாப்பிட்டுட்டு இருக்குப்போ. அதை சாப்பிடும் போகும்போது அதோடு போட்டுட்டு இதுவும் சாப்பிட்ணுன்னு பார்க்குது. ஆனால் அது மேலே போகணும், இதுக்கு சைட்லேயே கொத்துது, அது எடுக்க முடியாது.